தக்காளி தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். எண்ணெய், கடுகு, 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் வத்தத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவு உப்பு, பூண்டு 4 இடித்து வச்சுக்கோங்க, பல்லாரி 4 குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, தக்காளியும் 4 குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி தக்காளி தொக்கு பண்ணலான்னு பார்க்க போகலாம். இப்போ சட்டியை நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு கடுகை நம்ம உள்ளே போட்டுடலாம். தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்குது. இப்போ நல்லா கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கடுகு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ அது நல்லா வெடிக்குது. இப்போ அடுத்து பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பூண்டை உள்ளே போடுறோம். இப்போ அதை நல்லா நம்ம வதக்கிக்கிறோம். நல்லா ப்ரௌன் கலருக்கு வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ பூண்டு நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம ஆனியன் உள்ளே போட்டுடுறோம். ஆனியனை நல்லா வதக்கணும். இப்போ ஆனியனை வதக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆனியன் வதக்கிட்டு இருக்கு. இது நல்லா ப்ரௌன் கலரில் அழகான வதங்கின கலருக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் இப்போ நம்ம இது கூட உப்பு போடுறோம். உப்பு போட்டால் இன்னும் வதங்கிடும். லைட்டாக தூவிடுறோம் உப்பை. இப்போ நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம உள்ளே தக்காளியை போட்டுடுறோம். உள்ளே நல்லா தக்காளி போட்டு இப்போ அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. பார்க்கவே நல்லா கலரில் இருக்குது. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை ரெண்டு நல்லா கிண்டிட்டு இப்போ நான் இது வதங்குறதுக்காக நம்ம இப்போ மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஓகே, இப்போ நம்ம மூடி எடுத்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போது நம்ம 2 கிண்டு கிண்டிடுறோம். இது இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம மூடியை திறந்துடலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா வெந்துட்டு இனி நம்ம மசாலாவெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற வத்தத்தூளை உள்ளே போடலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் மல்லித்தூளையும் இப்போ நல்லா உள்ளே போட்டுடலாம். இதை நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ மஞ்சள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எவ்வளோ அழகாக கலர் மாறுது. இப்போ மசாலாலாம் உள்ளே போட்டாச்சு. இப்போ மசாலா வாடை போனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடுறோம். ஓகே, இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கிண்டிட்டு நம்ம மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம மூடி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ எப்படி கொதிக்குன்னு பாருங்கள். இப்போ இன்னும் நல்லா கிண்டிக்கலாம். பாருங்கள்,
இப்போ இந்த கலர் எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கும் போதுல இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு மேலே மல்லி இலையை போட்டுக்கலாம். மணக்க மணக்க தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் நீங்கள் வந்து பண்ணி கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.